60s அந்த மாதிரி கேட்டேன். நம்ம நார்மலாக ஹெவிக்கு தகுந்த மாதிரி தான் த்ரெட்டை சூஸ் பண்ணுவோம். அது கேட்டால் அது நம்ம இந்த நார்மல் த்ரெட் கொடுக்குறாங்க. டென்ஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணல. நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணேன். மெக்கானிக் தான் பேசிக்க. அதுக்கப்புறம் இப்போ மார்க்கெட்டிங் கொடுக்குறேன். கொடுங்க அவ்வளோதான். லைட்டாக நிறுத்தி கொடுங்க. அந்த பிளேட் வரும்போது கொஞ்சம் நிறுத்தி கொடுங்க. கரகரன்னு சத்தம் கேட்கும். லைட்டாக கொடுக்கணும் அவ்வளோதான். ஸோ